Hi students, in this video, we have 10th standard social public exam 2-day study plan. So, this is the science exam easy. You can say moderate, one or two tough ones. But generally, this exam is easier. Chemistry la compulsory 4 mark questions vandu nama channel la neth upload panna and the videos la nda vandathu so na neth upload panna and the 50 minutes video na solli kudutha sums la neenga nalla paathirundinga kandipa iniki keta and the compulsory 4 marks la neenga answer pannirukalam so ethana per neth na solli kudutha and the chemistry sums la paathinga iniki exam la adha super ah edirkingiradhu comments la solunga na therinjikuren and iniki nama paaka poradhu study plan video students so and the study plan poradhukku munadi na oru sila important vishayam na ungalkitta sollikiren. So, we have 4 exams complete. We have 1 exam, social exam. So, we have 4 prepare this exam. We have prepare the social exam. And science exam is easy. So, we have 1 marks, 1 marks, 1 questions. So, this is okay. So, we have fine. We have fine. We have happy. We have social exam. Proper leave. We use prepare social exam. Easy avarum inda study plan ellathiyum padichu revise pandravangalukku mattuma ma'am illa pudusa padikkiravangalukkum idu use aguma nu kepeenga so ellathiyum padichu revise pandravangalum na solli irukkuriya schedule la andha lessons neenga padichiralam and padichu tharav pananum oru sila questions la irukku oru sila lessons la padikkanum nenikkinaalum na solli irukkuriya schedule la neenga andha lesson varappo neenga correct ah adhiyum padichu tharav panniralam so inda study plan ellarkume suit agra mari da irukum and na kuduthirukka koodiya and the study timetable ungalku vandu order ungalku change pannanum nenchinga neenga maathikalam oru silar vandu history first padipaanga oru silar geography first padipaanga so andha maadhiri ovvorutharku oru order irukum so na vandu na kudukka koodiya order la indha schedule set panniruken so adhu ungalku suit aachina neenga adhe follow pannunga illa neenga vandu first history padichukonu nenikringa illa geography padichukonu nenachukringa na indha study plan la neenga andha subjects ellathiyum munnadi vechikitte adukku thonna maari இந்த ஸ்டடி பிளானை கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு நீங்க படிக்கலாம் சோ மொத்தத்துக்கு இந்த ஸ்டடி பிளான்ல நான் உங்களுக்கு எல்லா லெசன்ஸ்க்கும் அசைன் பண்ணிட்டேன் சோ நீங்க இத அப்படியே ஃபாலோ பண்ணலாம் அண்ட் நீங்க சப்ஜெக்ட் வைஸ் இப்ப நான் வந்து ஜியோகிராஃபி ஃபர்ஸ்ட் படிச்சுக்கறே அப்படினா இந்த ஸ்டடி பிளான்ல நீங்க ஜியோகிராஃபி எல்லாம் முன்னாடி வர மாதிரி கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கோங்க நீங்க நினைக்கிற ஆர்டர்ல ஜியோகிராஃபி ஹிஸ்டரி சிவிக்ஸ் எகனாமிக்ஸ் எல்லாத்தையும் நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டும் இந்த ஸ்டடி பிளானை நீங்க ஃபாலோ பண்ணலாம் சோ கண்டிப்பா இது எல்லாருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் ஸ்டூடண்ட்ஸ் அண்ட் நீங்க படிக்கும்போதே நல்லா படிங்க பிகாஸ் நமக்கு இப்ப சோஷியல் சயின்ஸுக்கு 2.5 days நமக்கு டைம் இருக்கு 27 lessons இருக்கு அதனால எல்லாத்தையும் நம்ம குயிக்கா படிச்சா தான் ஃபுல்லா ரிவைஸ் பண்ண முடியும் சோ ரிவைஸ் பண்ண டைம் இருந்தாலும் எல்லாட்டையும் நீங்க இப்படி படிக்கும்போதே ஒவ்வொரு லெசனா ஒவ்வொரு டாபிக்கா அதாவது ஹிஸ்டரி ஜியோகிராஃபி சிவிக்ஸ் எகனாமிக்ஸ் எல்லாத்தையும் படிக்கும்போதே நீங்க நல்லா தரோ பண்ணணும் அவசர அவசரமா படிச்சு அப்புறமேட்டு ரிவைஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்க கூடாது ரிவைஸ் பண்ண டைம் இல்லாட்டியும் நம்ம படிக்கும் போதே நல்லா படிச்சிட்டோம் ஓகே நமக்கு எல்லாமே ஞாபகமா இருக்கு நமக்கு எல்லாமே தரவா இருக்குங்கிற அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சனா நீங்க படிக்கணும் அது ரொம்ப முக்கியம் சோ அதனால கவனமா பொறுமையா படிங்க சோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்டடி பிளான் என்னங்கறத பார்க்கலாம் சோ நீங்க இன்னிலிருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க அதாவது April 17 மண்டே இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து படிக்கிறீங்க ஸோ நம்ம சேனல்ல நீங்க சென்டம் ஸ்கோர் பண்றதுக்கான டிப்ஸ் 90+ 80+ அண்ட் ஹவு டு பாஸ் இன் சோஷியல் சயின்ஸ்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்டடி பிளான் அப்லோடட் அந்த வீடியோட லிங்க்ஸ்ல நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன் அந்த வீடியோலாம் பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லியிருக்க ஸ்டடி பிளான் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் மெயினா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மேம் நாங்க இன்டீரியர் எப்போ படிக்கணும்னு கேட்குறீங்க நீங்க புக் பேக் எல்லாம் தரவு பண்ணிட்டீங்கன்னா இன்டீரியர் படிங்க புக் பேக்கே நீங்க இன்னும் தரவு பண்ண வேண்டியது இருக்குன்னா புக் பேக் எல்லாத்தையும் நல்லா தரவு பண்ணிட்டு நீங்க அதுக்கு அப்புறம் டைம் இருந்தா இன்டீரியர் படிங்க அப்படி இல்லனா நீங்க புக் பேக் क्वेश्चन ஆன்சர்ஸே எல்லா லெசன்ஸ்க்கும் தரவு பண்ணுங்க அதான் என்னோட சஜஷன்ஸ் அண்ட் புக் பேக் எல்லாம் தரவா இருக்கும் மேம் இன்டீரியர் தான் நாங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் இப்ப கொடுக்கக்கூடிய இந்த ஷெட்யூல்லயே நீங்க அந்தந்த லெசன் படிக்கிறப்பவே அந்த லெசனுக்கான இன்டீரியரும் நீங்க பேரலா படிச்சிருங்க சோ அப்படி படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியா இன்டீரியருக்குன்னு டைம் ஒதுக்க வேணாம் நீங்க கையோட ஒவ்வொரு லெசன் படிக்கிறப்பவே படிச்சிருவீங்க ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் நான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சொல்லிட்டேன் ஸோ நம்ம ஸ்டடி பிளான் என்னென்னு பார்ப்போம் ஈவினிங் 6 மணிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறீங்க ஸோ இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் படிக்க போகிறது லெசன் 1, 2, 3, 4 எக்கனாமிக்ஸில் மொதல் 4 லெசன்ஸ் படிக்கிறீங்க அதில் ஆல் 1 மார்க்ஸ், 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் ஸோ எல்லாமே சின்ன சின்ன லெசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் இருக்குது ஈஸியாக படிச்சிடலாம் 1 மார்க்ஸ்னால் வெறும் 1 மார்க்ஸ் சூஸ் த கரெக்ட் ஆன்சர் மட்டும் கிடையாது சூஸ் த கரெக்ட் ஆன்சர் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் மேட்ச் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பிக் ஆட் ஒன் அவுட் அசர்ஷன் அண்ட் ரீசன் இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ 1 வேர்ட்ஸில் அது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த 1 மார்க்ஸ் படிக்கிறப்ப படிக்கிறீங்க ஸோ எக்கனாமிக்ஸில் லெசன் 1, 2, 3, 4 அதுக்கான
எல்லா 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் அண்ட் படிச்சுறீங்க. சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ள அண்ட் 9 to 10 பிரேக் எடுத்துக்கோங்க. அண்ட் செஷன் 2 நீங்கள் படிக்க போகிறது எக்கனாமிக்ஸ் லெசன் 5, அதில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுறீங்க. ஸோ அது சீக்கிரமாக படிச்சிடலாம். அது முடிச்சுட்டு நீங்கள் படிக்க போகிறது ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மேப்ஸும் டைம் நிலையும் படிக்கிறீங்க. ஸோ மேப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துறோம், பிகாஸ் ஹிஸ்ட்ரி மேப் ஒன்று கம்பல்சரியில் வருது, அது ஒரு 5 மார்க். அண்ட் டைம் லைன் வருது, அது ஒரு 5 மார்க். 5 + 5 = 10 மார்க்ஸ்க்கு நீங்கள் அந்த 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்க. ஸோ அதனால சூப்பராக படிங்க. ஸோ ஹிஸ்ட்ரி மேப்ஸ் அண்ட் டைம் லைன்ஸை நீங்கள் தரோ பண்ணிடுறீங்க. இதுதான் செஷன் 2க்கான ஸ்டடி பிளான். நெக்ஸ்ட் April 18, அதாவது டியூஸ்டே நீங்கள் படிக்க போகிறது செஷன் 1. மார்னிங் 6 to 1 வந்து நீங்கள் செஷன் 1 படிக்கிறீங்க. ஸோ 6 to 1ங்கிறது லாங் டியூரேஷன். இன் பிட்வீன் நீங்கள் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் எப்போ பிரேக் எடுத்துக்கணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் மார்னிங் செஷனில் படிக்க போகிறது ஹிஸ்ட்ரி லெசன் 1, 2, 5, 6, 7. இந்த 5 லெசன்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஆல் 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் அண்ட் 8 மார்க்ஸ் நல்லா படித்து தரவு பண்ணுறீங்க. ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 மார்க்ஸும் 8 மார்க்ஸில் கேட்குறாங்க, 8 மார்க்ஸும் 5 மார்க்ஸில் கேட்குறாங்க, 2-3 2 மார்க்ஸை கம்பைன் பண்ணி 5 மார்க்ஸில் கேட்குறாங்க. ஸோ அதனால் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா லெசனுக்கும் நீங்கள் எல்லா க்வெஸ்சன் ஆன்சர்ஸையும் படிச்சிடுறது நல்லது. 1 மார்க் 2 மார்க் 5 மார்க் 8 மார்க்ஸ் எதையுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருங்க. பிகாஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்தான் நமக்கு 8 மார்க்ஸ் வருது, ஜியாகிரஃபிலேருந்து மேப் 8 மார்க்ஸ் வருது, பட் ஹிஸ்ட்ரியிலேருந்தான் க்வெஸ்சன் ஆன்சர் 8 மார்க்ஸில் வருது. அதனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹிஸ்ட்ரியில் எந்த க்வெஸ்சன்ஸையும் விடாமல் எல்லாமே நீங்கள் தரோ பண்ணிடுறீங்க. ஸோ அதனால் மெயினாக நான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். ஸோ இந்த 5 லெசனையும் காலையில் படிச்சுறீங்க. அண்ட் ஆஃப்டர்நூன் 1 to 2 பிரேக், செஷன் 2 நீங்கள் படிக்க போகிறது ஹிஸ்ட்ரி லெசன் 8, 9, 10. இந்த 3 லெசனுக்கும் 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் அண்ட் 8 மார்க்ஸ் நல்லா படிச்சு தரோ பண்ணிடுறீங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த லெசன்ஸ் படிக்கிறப்பவே நீங்கள் இதுக்கான இன்டீரியர்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் ஈவினிங் 5 to 6 பிரேக் எடுத்துக்கோங்க. அண்ட் ஈவினிங் 6 to 9 நீங்கள் செஷன் 3 படிக்க போகிறது ஹிஸ்ட்ரி லெசன் 3 and 4. ஸோ இந்த 2 லெசன் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 2 லெசனையும் ஈவினிங் 6 to 9 நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. ஸோ இது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டட். எஸ், 10 ஹிஸ்ட்ரி லெசன்ஸையும் நம்ம படிச்சிட்டோம். ஆல்ரெடி நம்ம மேப்பும் டைம் லைனும் இந்த ஸ்டடி பிளானில் படித்து முடிச்சாச்சு. அண்ட் நைட் 9 to 10 கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டு நீங்கள் 10 to 11 ஆர் 10 to 12 நீங்கள் படிக்க போகிறது சிவிக்ஸ் படிக்கிறீங்க. சிவிக்ஸ் லெசன் 1, 2, 3 இந்த 3 லெசன்லையும் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் நீங்கள் நல்லா படிச்சிடுறீங்க. ஸோ இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு டியூஸ்டேக்கான ஸ்டடி பிளான். நெக்ஸ்ட் April 19, அதாவது வெனஸ்டே நீங்கள் படிக்க வேண்டியது செஷன் 1 சிவிக்ஸ் லெசன் 4 and 5. அதில் இருக்கக்கூடிய ஆல் 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் படித்து தரோ பண்ணுறீங்க. அண்ட் சிவிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செஷன் 1லேயே ஜியாகிரஃபி ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஜியாகிரஃபி லெசன் 1, 2, 3, 4 இந்த 4 லெசன்ஸில் இருக்கக்கூடிய ஆல் 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் நீங்கள் படிச்சுறீங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ஈஸியானது தான், அதனால நீங்கள் குயிக்காக படிச்சிடலாம். ஸோ செஷன் 1ல் நீங்கள் இதெல்லாம் படிச்சுறீங்க. ஆஃப்டர்நூன் 1 to 2 பிரேக் எடுத்துக்கோங்க. செஷன் 2 நீங்கள் படிக்க போகிறது ஜியாகிரஃபியில் ரிமைனிங் லெசன்ஸ், அதாவது 5, 6, 7 இந்த 3 லெசன்ஸும் எல்லா 1 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் படித்து தரவு பண்ணிடுறீங்க. அண்ட் அதை தரவு பண்ணி முடித்தோடனே ஜியாகிரஃபி மேப்ஸ் பார்க்குறீங்க. ஸோ ஜியாகிரஃபி மேப்ஸ் வந்து மேக்ஸிமம் தமிழ்நாடு ஆர் இந்தியா ரெண்டு தான் கேட்குறாங்க. பட் சம்டைம்ஸ் தமிழ்நாடு ஆர் வேர்ல்டு மேப் வந்து உங்களுக்கு ஜியாகிரஃபியில் வருது, ஆர் இந்தியா மேப் ஆர் வேர்ல்டு மேப் வருது. மொத்தத்துக்கு அப்போ 3 டாபிக்ஸ் இருக்குது, தமிழ்நாடு மேப், இந்தியா மேப், வேர்ல்டு மேப். ஸோ ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய இந்த 3 மேப்பில் நீங்கள் ஏதாவது 2 மேப்புக்கு நீங்கள் எல்லாமே தரவு பண்ணிக்க நல்லது. ஸோ அப்போதான் உங்களுக்கு என்ன கேட்டாலும் உங்களுக்கு ஒரு மேப் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால தமிழ்நாடு மேப், இந்தியா மேப்பை ஃபுல்லாக நல்லா தரவு பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இந்தியா மேப் வேர்ல்டு மேப்பை ஃபுல்லாக தரவு பண்ணுங்க, இல்லைன்னா தமிழ்நாடு மேப் வேர்ல்டு மேப் இதை ஃபுல்லாக தரவு பண்ணுங்க. ஸோ மொத்தத்துக்கு இந்த 3 மேப்ஸில் தமிழ்நாடு ஜியாகிரபி மேப், இந்தியா ஜியாகிரபி மேப், வேர்ல்டு ஜியாகிரபி மேப், இந்த 3 மேப்பில் ஏதாவது 2 மேப்புக்கு இந்த 3 மேப்பில் ஏதாவது 2 மேப்புக்கு நீங்கள் எல்லா டாபிக்ஸும் நீங்கள் கவர் பண்ணியிருக்கணும். ஸோ தமிழ்நாடு மேப், இந்தியா மேப், வேர்ல்டு மேப், இந்த 3 மேப்பில் ஏதாவது 2 மேப்புக்கு அந்த மேப்பில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸையும் நீங்கள் கவர் பண்ணி ஃபுல்லாக தரவாக இருக்கணும். ஸோ அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ ஜியாகிரஃபி மேப்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஜியாகிரஃபி மேப்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஸோ வந்து 3 லெசன் நீங்கள் ஜியாகிரஃபியில் முடிச்சுட்டு ஜியாகிரஃபி மேப்பை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். 5 o'clock வரைக்கும் பாருங்கள். அண்ட் 5 to 6 பிரேக் நெக்ஸ்ட் 6 to 8 வந்து ஜியாகிரஃபியில் நீங்கள் மேப்ஸை கண்டினியூ பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இதோட நம்மளுடைய
சோஷியல் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் கம்ப்ளீட் ஆகுது ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு 8 to 8:30 பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிவைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரிவைஸ் பண்ணுறது மேம் என்ன பண்ணலான்னு கேட்குறீங்க, எந்த போர்ஷன்ஸ்லாம் படிக்கணும்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் இப்போ இந்த 2.5 டேஸ் லீவில் படிக்க போகிறதே ரிவிஷன்ஸ் தான். ஒன்று ரெண்டு பெண்டிங் வச்சுருக்கீங்கனாலும் அதையும் இப்போ தரவு பண்ண போகிறீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படிக்கும் போதே நல்லா தரவாக படிச்சுருங்க. ரிவைஸ் பண்ண டைம் இருந்தாலும் டைம் இல்லாட்டியும் நீங்கள் படிக்கும் போதே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் எல்லா லெசன்ஸையும் நல்லா தரவாக படிச்சுருங்க. லாஸ்ட்டில் ரிவைஸ் பண்ண டைம் இருந்தால் ரிவைஸ் பண்ணுங்க. அப்படி டைம் இல்லைனாலும் நீங்கள் நல்லா படிச்சுங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால 8:30 மணிலேருந்து ரிவைஸ் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ரிவிஷனுக்கு இந்த டாபிக்ஸ் தான் படிக்கணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. ஒரு சிலர் வந்து ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, ஒரு சிலர் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை மட்டும் ரீகால் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அவங்களுக்கு ஹார்டாக ஃபீல் பண்ணுற டாப்பிக்கை ரீகால் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டாபிக் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கலாம் தோணுதோ, எந்த லெசன்ஸ்லாம் பார்த்துக்கலாம் தோணுதோ அந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதுதான் நமக்கான ஸ்டடி பிளான். ஸோ இதெல்லாமே நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ எக்ஸாம் மார்னிங் வந்து மேப்ஸை நல்லா ரீகால் பண்ணுங்க, பிகாஸ் 18 மார்க்ஸ் வருது. ஸோ எந்த சப்ஜெக்ட்டுக்குமே மார்னிங் நீங்கள் இதை பாருங்க நான் உங்ககிட்ட சொல்லலை, பட் சோஷியல் சயின்ஸ்க்கு நான் உங்களுக்கு மேப் பார்க்க சொல்கிறேன் கண்டிப்பாக. ஹிஸ்ட்ரி டைம் லைன், ஹிஸ்ட்ரி மேப், டைம் லைன் அண்ட் ஜியாகிரஃபி மேப், இந்த மூணுமே நீங்கள் கொஞ்சம் எக்ஸாம் மார்னிங் நீங்கள் எல்லாத்தையும் ரீகால் பண்ணிக்கிறது நல்லது, பிகாஸ் அதில் 18 மார்க்ஸ் சூப்பராக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதை ஒரு கிளான்ஸ் ரீகால் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேறு இதெல்லாம் கொஞ்சம் ரீகால் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் ரீகால் பண்ணி ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் எக்ஸாமை நீங்கள் எழுத போங்க ஸ்டூடெண்ட்ஸ். கண்டிப்பாக சோஷியல் எக்ஸாமும் ஈஸியாக வரும். ஸோ 4 எக்ஸாமை நீங்கள் எல்லாருமே சூப்பராக எழுதிட்டீங்க, எல்லா எக்ஸாம்ஸும் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி சோஷியல் எக்ஸாமும் ஈஸியாக வரும், நீங்கள் எல்லாரும் சூப்பராக எழுதி கண்டிப்பாக சோஷியல் பப்ளிக் எக்ஸாம்லையும் எல்லாரும் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்க. இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சோஷியல் எக்ஸாம் ரிலேட்டடாக நிறைய இம்பார்ட்டன்ட் வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன், அது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டடி வெல், ஆல் தி பெஸ்ட் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.